கொரட்டை விடுறதுங்கிறது பொதுவாக ஒபிசிட்டியில் உள்ள காம்ப்ளிகேஷன். உங்களுக்கு உடல் எடை கூடும்போது வருகிற காம்ப்ளிகேஷன் தான் அந்த கொரட்டை. ஏன்னா அந்த வயிறு வந்து சொன்னபடி கேட்டுட்டு பேசாமல் இருக்கணும். அது வயிறை பிரிக்கிறதுக்கு உதரவிதானம்ங்கிற ஒரு தசை இருக்குது, டயஃப்ரம் அப்படிங்கிறது. இந்த பக்கம் லெஃப்ட் சைடு ரைட் சைடு 2 டயஃப்ரம் இருக்குது. அந்த ஒரே செக்ஷன் தான் லெஃப்ட் டயஃப்ரம், ரைட் டயஃப்ரம். ரைட் வந்து லிவருக்கு மேலே இருக்குது, லெஃப்ட் வந்து ஸ்டமக்குக்கு மேலே, ஸ்ப்ளீனுக்கு மேலே இருக்குது. அந்த கல்லீரல் மண்ணீரல் 2க்கும் மேலே, ரெண்டுமே நான் இந்த கம்பார்ட்மெண்ட்டையும் இந்த கம்பார்ட்மெண்ட்டையும் பிரிக்கிறது. அது ஏசி கம்பார்ட்மெண்ட், இது நான் ஏசி கம்பார்ட்மெண்ட். அங்கே இங்கே போகக்கூடாது. சின்ன தூரம் கிடக்கும், அது வழியாக நீங்கள் வந்து உணவு குழாய் வந்து கீழே வந்துக்கலாம், உணவு குழாய் வந்துக்கலாம், சில இரத்த குழாய்கள் வந்துக்கலாம். அதுக்கு தான் அந்த துவாரங்கள் அந்த வழியெலாம் இருக்குது. சும்மா கண்ணாபண்ணி அங்கேயும் எங்கேயும் போயிட்டு வர முடியாது. அப்போ நீங்கள் வயிற்றில் உள்ள ப்ரெஷர் வந்து நார்மலாக இருந்தால் நுரையீரல் பாதிப்புக்கு வராது, நுரையீரலை போய் அழுத்தாது. நீங்கள் பானை மாதிரி வயிறை வச்சுக்கிட்டு இப்படி படுத்து கிடந்தா என்னாகும்? அந்த உதரவிதானத்தை இது அழுத்துது, டயஃப்ரத்தை அழுத்துறதுனால ரெஸ்பிரேஷன் பாதிக்கப்படுது. அது ரெஸ்பிரேஷன் பாதிக்கப்படும் போது அது சென்ட்ரல் சிஸ்டம், உங்கள் மூளைக்கும் அதுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. அது என்ன பண்ணும்? கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ரெஸ்பிரேட்டரி ரேட்டை கூட்டும், அந்த டெப்த்தை கூட்டும். அப்போ கொரட்டை உடனே முதல்ல லேசாக ஒரு சத்தம் வரும். பிறகு கொஞ்சம் கழிச்சா ஹர்னா பெரிய மோட்டர் போட்ட மாதிரி அப்படி இழுத்துக்கிட்டே இருக்கும். டபக்குன்னு நின்றுடும், டபக்குன்னு முடிச்சிடுவான் முட்டி. அது என்ன ஸ்லீப் அப்னியா, அது பேர். டபக்குன்னு மூச்சு நிற்கிற மாதிரி ஆகிடும். அப்படி புருண்டு அப்படியே புருண்டு அந்த பக்கம் படுத்து அப்படியே லேசாக ஒரு முழிப்பு வந்து திரும்ப தூங்குவான். அப்போ இது ஸ்லீப் அப்னியா, தூக்கத்தில் வர்ற அப்னியானா மூச்சு நின்று போகிறது. இது திடீர்னு எதுவும் ஆகிட்டோன்னு நினைப்போம் நம்ம. அந்த மாதிரிலாம் இருக்கும். சத்தம் வந்துக்கிட்டு இருந்தது, திடீர்னு ஒன்றுமே இல்லையே அப்படிமோ. ஆனால் திடீர்னு இப்போ அந்த பக்கம் இந்த உருண்டு படுத்துருவான். அது நேச்சர். அது நீங்கள் வந்து அதை அழுத்திக்கிட்டே இருக்கனால அந்த பக்கம் சரிஞ்சு படுத்திங்கன்னா அப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும், டயப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அந்த இது ரிலீவ் ஆகிடும். இதுக்கு தீர்வு என்ன தீர்வு? தொந்தியை குறைக்கணும், தொந்தி வராமல் பார்த்துக்கணும். தொந்தி வராமல் இருந்தால் கொரட்டை வராது. கொரட்டை வருதுன்னா கொஞ்சம் தொந்தி இருக்குன்னு அர்த்தம். கொஞ்சம் ப்ரெஷர் உள்ளே அதிகமாக இருக்குது, வயிற்றுக்குள்ளே கொழுப்பு அதிகமாக இருக்குது. கொழுப்பு தானே இவ்வளோ வேலையும் பண்ணுறது, கொழுப்பு தான். அதனால் நமக்கு வந்து நமக்கு டயபெட்டிஸுமே முதல்ல இட்ஸ் எ டிசார்டர் ஆஃப் ஃபேட் மெட்டபாலிசம். அது சுகர் சம்மந்தமான மெட்டபாலிசம் கிடையாது, கார்போஹைட்ரேட் மெட்டபாலிசம் தான் பின்னால் வருது. ஆனால் முதல்ல கொழுப்பு வந்து இந்த குளுக்கோஸ் மெட்டபாலிசத்தை இன்டர்ஃபியர் பண்ணுது. குளுக்கோஸை வந்து இன்சுலின் இருந்தாலும் உபயோகப்படுத்த முடியாமல் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், எதிர்ப்பு தன்மையை உண்டு பண்ணுறது என்னது? தொந்தி தான். விசரல் ஃபேட் தான் முதல்ல அந்த வேலையை பண்ணுது. அந்த விசரல் ஃபேட் உங்கள் உடல் உறுப்புகளை சுற்றி வைத்துக்கொள்ள கொழுப்பு அதிகமாக படியும் போது இருக்கிற இன்சுலினில் ஒரு 20 to 30%, 30-20%, 30% வேலை செய்யாது. வேலை செய்ய விடாமல் இது பார்த்துக்கிடும். அப்போ என்ன செய்யும்? இன்சுலின் அதிகமாக சுரக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு கணையம் போயிடும். அப்போ ஓவர்லோடு, அதுக்கு எக்ஸஸாக சுரந்து எத்தனை நாளைக்கு ஓவர்லோடு பண்ணுவான்? ஓவர் டியூட்டி எத்தனை நாள் பண்ணுவார்? வாரத்தில் ஒரு நாளைக்கு ஓவர் டியூட்டி பண்ணலாம், டெய்லியாக ஓவர் டியூட்டி பண்ண முடியும்? ஓட்டிங்கிறது எப்பாவது ஒர்க்காக தான். எந்த நாளும் பண்ணும்போது என்ன ஆகும்? கணையம் டயர்ட் ஆகி அப்போ அதனுடைய கெப்பாசிட்டியே குறைஞ்சிரும். இப்போ 30, 40 யூனிட், 50 யூனிட், 60 யூனிட்னு டெய்லி நிறைய சுரந்து பிறகு ஒரு ஸ்டேஜில் எப்பா எனக்கு இவ்வளோ தான் முடியும்டா, நீ என்ன பண்ணணுமோ பண்ணிக்க அப்படின்னு, என்னுடைய கெப்பாசிட்டி 30 யூனிட் அப்படின்னு 30 யூனிட்டுக்கு கீழே இறங்கிடும். அன்றைக்கு என்ன பண்ணால் பிளட் சுகர் ஏறிடும். அப்போ முதல்ல வர்றது என்னது? ஃபேட்டு, கொழுப்பு மெட்டபாலிசம். அங்கே உள்ள எதிர்ப்பு தன்மை தான் சுகரை பாதித்து கார்போஹைட்ரேட் மெட்டபாலிசத்தில் போய் கையை வச்சு அங்கே தான் வந்து திரும்ப தான் அவங்களுக்கு இன்சுலின் எதிர்ப்பு தன்மை வந்து இன்சுலின் அதிகமாக சுரந்து பிறகு டயர்டாகி அப்புறம் தான் சர்க்கரை வருது, பிளட்டில் சுகர் வந்து மேலே ஏறுது. அப்போது இதுக்கு எல்லாம் தொந்தி வருதுனாலே இது பெரிய சிக்னல். தொந்தி போகிறதுனா இந்த பயலுக்கு ப்ரெஷர் வரப்போகுது, சுகர் வரப்போகுது, கார்டியாக் ப்ராப்ளம்லாம் பின்னால் வரப்போகுது. அங்கே வருதுன்னு அர்த்தம். பின்னால் யானை வரும் முன்னே, யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னேங்கிறாங்களே, அந்த மாதிரி மணி ஓசை வருது. இவருக்கு தொந்தி வந்துட்டு உள்ளுக்குள்ளே உள்ள ஃபேட் கண்டென்ட்லாம் அதிகமாகுது, ப்ராப்ளம் வரப்போகுது, இன்சுலின் எதிர்ப்பு தன்மை வருது, அடுத்தால சர்க்கரை வியாதியெல்லாம் வரப்போகுதுங்கன்னு அது ஒரு சிக்னல். அப்போ எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து சாப்பாட்டில் ஒழுங்காக இருந்து
அதிகமான அளவு கார்போஹைட்ரேட் மாவு பொருள் எடுக்காமல் மாவு பொருளை அந்த கணக்கோடு வச்சுக்கிட்டா, அந்த 3 இட்லி அல்லது 2 தோசை அல்லது 2 சப்பாத்தி இந்த கணக்கு வச்சுக்கிட்டு மற்றெல்லாம் வெஜிடபிள்ஸ் நிறைய எடுங்க. ஊடால எப்போ அது கொஞ்சம் பயிர் வகைகள் எடுத்துங்க. வெயிட் போடாது. காய்கறி எவ்வளோ எடுத்தாலும் அது வந்து ஒரு கிலோவே 300 கலோரி தான் இருக்கும். வெஜிடபிள்ஸ் கூட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா 100 கிராம் 30 கலோரி தான். நீங்கள் பேக்கரி ப்ராடக்ட் தான் 400 கலோரிக்கு குறையா ஒரு பேக்கரி ப்ராடக்ட்டும் கிடையாது. கேக்கு, மிச்சரு, முறுக்கு, தட்டவடை எது எடுத்தாலும். அப்போ அந்த இதெல்லாம் தூர போட்டுட்டு நமக்கு தேவையில்லை. அது ஆயில் மட்டும்தான் இருக்குது. ஆயிலும் வெறும் மாவு அதெல்லாம் வேண்டாம். நமக்கு ஃபைபர் ரிச்சு, நார்ச்சத்து அதிகமானது, அதில் தான் விட்டமின் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது. நமக்கு தேவையான சத்து பொருட்கள்லாம் இருக்குது. காய்கறிகளை கொஞ்சம் அதிகமாக சேர்த்து பழக்கி மாவு பொருளை எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கிட்டீங்கன்னா தொந்தி வைக்காது. அப்படியே வைக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும், பசி அடங்கலை, நம்ம இவ்வளோ தான் சாப்பிட்றேன், குறைவாக தான் சாப்பிட்றேனாலும் 1 மணி நேரம் நடந்துட்டிங்கன்னா வெயிட் ஏறாது, அப்படியே நிற்கும். அதை செய்தாலே 1 மணி நேரத்துக்கு கூட 1 மணி நேரம் நடந்தீங்கன்னா, காலையிலையும் சாயந்தரம் 1 மணி நேரம் நடந்தீங்க, உணவு பழக்கத்தை அப்படியே கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டிங்கன்னா வெயிட் ஈஸியாக குறையும். இங்கே வரக்கூடிய பாலா கூட, சார் எனக்கு ஒரு 5 கிலோ வெயிட்டு காணும், எங்கே போட்டேன்னு தெரில அப்படின்னு வந்தார். தேடி கண்டுபிடிச்சிடும் அப்படின்னு தேடுனா அவர் என்ன, காலையில் அவர் எப்போவாவது வாக்கிங் வருவார். வாரத்தில் 2 நாள் 3 நாள் வாக்கிங் வருவார். இப்போ என்ன பண்ணார், ரெகுலர் வாக்கிங் பண்ணுறாரு. வாக்கிங் டைமை கூட்டிட்டார். முன்னால் 40 நிமிஷம் நடப்பார், இப்போ 1 மணி நேரத்துக்கு மேலே நடக்கிறார். அதுலேயும் அப்போ தான் அந்த ஃபேட்டு கரையுது. ஆட்டோமேட்டிக்காக 5 கிலோ வெயிட்டு காணாமல் போச்சு. சுகர் இருக்கா, அது இருக்கா, இது இருக்கான்னு எல்லாம் தேடி பார்த்தோம், காணும். அப்போ நீங்கள் தான் கரைச்சிருக்கீங்க அப்படின்னு அவர் மேலே பழியை போட்டு அனுப்பிட்டேன். இந்த ஆள் காணும் என் மேலே பழியை போட்டார். எங்கே போச்சு நீ கண்டுபிடிங்கன்னுட்டு. நீ தான் பண்ணியிருக்கையா சேட்டை. 1 மணி நேரம் நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வெயிட்டு குறையுது. ப்ரூஃப் இருக்குங்க, நம்ம ரூம்லேயே உட்காந்துருக்கு. அதனால் நீங்கள் நாங்கள் சொல்கிறதெல்லாம் ஒன்றும் கதை இல்லை, அப்ளை பண்ணணும், மனசு வச்சு அப்ளை பண்ணணும். இந்த மனுஷன் இந்த நேரம் சொல்லிக்கிட்டே இருக்காரு, மாவு பொருளை குறைங்கிறாரு, வெஜிடபிள்ஸை கூட்டுங்கிறாரு. சரி, கூட்டி தான் பார்ப்போமே, அதை குறைச்சி தான் பார்ப்போமே, வெயிட்டு குறையுதா? குறையும். அதே உங்கள் கன்சிஸ்டண்ட்டாக உங்களுடைய அந்த உங்கள் ஆட்டிடியூட் டுவர்ட்ஸ் ஃபுட்டு, உணவை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் மாறணும். உணவுங்கிறது ருசியாக இருந்தால் நல்லா கண்ணா பண்ணான்னு வெட்டிக்கலாம், அந்த மாதிரி என்ன இருக்கக்கூடாது. இது உடலுக்கான ஒரு மருந்து, அவ்வளோதான். உடலை பேணி பாதுகாக்கிறதுக்கு முக்கியமானது என்னது, உணவு. நீங்கள் 2 கிலோ 3 கிலோ இருந்திருப்பீங்க பிறக்கும்போது. இப்போ இருக்க 55 கிலோ 60 கிலோ எங்கேருந்து வந்தது? உணவில் இருந்தால் வந்து ரா மெட்டீரியல் தான். அப்போ அது மேலே ஒரு கவனம் வைக்க வேண்டாமா? எவ்வளோ சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், அந்த விவரம்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருந்தால் தான் உடலை ஒழுங்காக பேணி பாதுகாத்து கொண்டு போக முடியும். எந்த ஒரு ஃபீல்டில் இருக்கிறவராலும் உடல் நல்லா இருந்தால் தான் மற்றதெல்லாம். மற்றபடி நீர் பெரிய கோடீஸ்வரனாக்கலாம் நம்மளை வீல் சேரில் உருட்டிட்டு ரோட்டில் வந்தால் நல்லா இருக்கும். அந்த பேசிக் உங்கள் குவாலிட்டி ஆஃப் லைஃப் வேணும்னா நீங்கள் வந்து உணவு பழக்கத்தில் முக்கியத்துவம் கொடுக்கணும், உடற்பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். 2 இருந்தால் தொந்தி வராது, தொந்தி வராட்டி குரட்டை வராது.